ஃபுல் ப்ரெஸ் ஃபுல் ரிலீஸ் மட்டும் பண்ணுங்கள். இதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தா இந்த நெட்டை ஃபுல் டைட் பண்ண ஷார்ட் டிசைன் எவ்வளோ வேணால் ஃபோர்ஸில் புல் பண்ணி பார்க்கலாம்னா ஸ்ட்ரிச்சஸ் பிரியாது. ஓகே, இது ஜஸ்ட் உள்ள இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் ப்ரெஸ் ஃபுல் ரிலீஸ் மட்டும் பண்ணுங்கள், சாஃப்டாக தான் இருக்கும். இது பேட்டரி டைப் பார்த்தா சேம் அதே மாதிரி ஜஸ்ட் ஆன் பண்ணி விட்டால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போகும். ஏஜ்டு பீப்புள், குழந்தைங்க யார் வேணால் யூஸ் பண்ணலாம். இல்லை நம்ம கம்பெனி பார்த்தா சஞ்சயராம் மார்க்கெட்டிங்னா, சஞ்சயராம் மார்க்கெட்டிங் திருப்பூரில் இருந்து உங்களுக்கு கடலூரில் ஹெட் ஆஃபீஸ் இருக்குண்ணா. நம்மகிட்ட 300-350 ப்ராடக்ட் மேலே இருக்குண்ணா. எல்லா ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு வீடியோவில் வரணும் உங்களுக்கு. ஜஸ்ட் எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒவ்வொரு வீடியோ லைனாக வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக இது ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா வந்து ஹேண்ட்மேட் ஸ்விங் மிஷின் தான், கையிலே தைக்கும் தையல் மிஷின். நம்ம பெரிய மிஷின் பார்த்துருப்பீங்க, ஒரு 2000, 30,000, 20,000, 40,000 பார்த்துருப்பீங்க நீங்கள். இது ஜஸ்ட் பார்த்தா ஹேண்ட்மேட், உங்களுக்கு கையிலே தைக்கும் தையல் மிஷின். இதில் வந்து சாரீ பாடிக்கலாம், சாரீ ஃபால்ஸ், கட்டன் கிளாத், பில்லோ கவர், ஸ்க்ரீன் கிளாத், டேபிள் கிளாத், நைட்டி, சுடிதார், ஜீன்ஸே தைக்கலாம். இது ஃப்ரெஷ் பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தானே இருக்கும், உங்களுக்கு பாக்ஸோட வரும். உங்களுக்கு ஸ்டாப்லர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஃப்ரெஷ் பீஸ் வந்து உங்களுக்கு இப்படி ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு அசரிஸ் கிட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ வரும். நீடில் ஒன்று ஃப்ரீ இருக்கும், ஊசி நூல் போக்குறது, எக்ஸ்டென்ஷன் ராட் எல்லாமே ஃப்ரீ வரும். நம்ம பாபின் வேணுனாலும் பாபின் போடலாம். அதர்வைஸ் நூல் கண்டு வேணா கண்டும் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இது எப்படி நூல் கண்டு போடுறதுன்னு கேட்டால் பாபின் ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாபின் ரிமூவ் பண்ணிட்டு இந்த ராட் நாங்களே உங்களுக்கு ஃப்ரீ தருவோம். இந்த ராடை போட்டு இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நூல் கண்டு இல்லை, பெரிய நூல் கண்டு, நூல் கண்டே வாங்கி இன்சர்ட் பண்ணிடலாம். ஜஸ்ட் இந்த ராடை இன்சர்ட் பண்ணிட்டுங்க, இன்சர்ட் டைட் பண்ணிட்டுங்கண்ணா, வேறு எதுவும் கிடையாது. இந்த நூல் கண்டை வாங்கி இன்சர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கும், எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. த்ரெட் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 ஹோலில் இன்சர்ட் பண்ணிட்டுங்கண்ணா. த்ரெட்டை லைட் டைட் பண்ணிட்டுங்க. 2 ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, தெரியுங்களா? இது ஜஸ்ட் உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மெயின் திங் இது தானா. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஊசியில் நூல் கோக்கும்போது பேக்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு வரணும், பின்னாலேருந்து முன்னாடி வரணும், முன்னாடி வரணும். அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் தான் இந்த ரைடர் நாங்களே உங்களுக்கு ஃப்ரீ தருவோம். ஃப்ரண்ட்டில் வளைய மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தெரியுங்களா? இதை ஊசி ஹோல்ஸில் இன்சர்ட் பண்ணிட்டுங்க. த்ரெட் எடுத்து பேக் சைடு இந்த பெரிய ஹோல்ல இன்சர்ட் பண்ணால் ஈஸியாக த்ரெட் ஜாயின் பண்ணிக்கலாம். ஊசி நூல் ஈஸியாக கோத்துக்கலாம். நூல் போடுறதுக்கும் நீங்கள் அந்த அசரிஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ வரணும். உங்களுக்கு கிளாத் வைக்கும்போது இந்த ஃப்ரேமை லிஃப்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரேமை லிஃப்ட் பண்ணிவிட்டு கிளாத்தை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. கிளாத்தை மூவ் பண்ணாதீங்க, ப்ராடக்ட்டையும் மூவ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் கிளாத்தை நேமுக்கு பிடிச்சா போதும். ஃபுல் ப்ரெஸ் ஃபுல் ரிலீஸ் மட்டும் பண்ணுங்கள். ஆட்டோ மூவர் அதுவே மூவ் ஆகும்னா. நீங்கள் பண்ணும்போது ஃபுல்லாக விடணும். நீங்கள் இப்படி பண்ணால் ஸ்டிச் ஆகாது. ஃபுல்லாக அழுத்தி ஃபுல்லாக விடுங்க, அதுவே நவுந்து போகும். ஆமாண்ணா, சிங்கிள் ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக விட்டுடணும். குழந்தைங்களே பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் வந்து நம்ம மொத்தம் 3 டைப்ஸ் பண்ணலாம். டிஸ்டன்ஸ் லாங் டிஸ்டன்ஸ், ஷார்ட் டிஸ்டன்ஸ், மீடியம், மொத்தம் 3 பண்ணலாம். இந்த நெட்டை ஃபுல் டைட் பண்ணிட்டா சின்னதாக வரணும். கொஞ்சம் லூஸ் பண்ணால் கொஞ்சம் பெருசாக வரும். இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெருசு வரும். உங்களுக்கு மொத்தம் 3 டைப் பண்ணி காட்டுறோம் பாருங்கண்ணா. ஃபுல் ப்ரெஸ் ஃபுல் ரிலீஸ் மட்டும் பண்ணுங்கள், அதுவே மூவ் ஆகும். நம்ம மூவ் பண்ணுவோம். இப்போ ஆவரேஜ் டிஸ்டன்ஸ் வருதுங்களா, இதை கொஞ்சம் டைட் பண்ணிட்டா உங்களுக்கு சின்னதாக வரும். ரொம்ப நெருக்கமாக, ரொம்ப கிட்ட வரும் உங்களுக்கு. இது இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணால் கொஞ்சம் பெருசாக வரணும். இப்போ சாரீ ஃபால்ஸ்லாம் வைப்பாங்க. சாரீ ஃபால்ஸ்லாம் ஒரு 1/2 மீட்டர் வரைக்கும் கிளாத் உள்ளே இன்சர்ட் பண்ணுவாங்க. இது உள்ள 1 மீட்டர் வரைக்கும் கிளாத் உள்ளே இன்சர்ட் பண்ணலாம். நான் இன்சர்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் ப்ரெஸ் ஃபுல் ரிலீஸ் மட்டும் பண்ணுங்கள். இதை ரிமூவ் பண்ணும்போது மெயின் திங் பிளேடு இல்லை சிசர். இந்த த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு கிளாத் ரிமூவ் பண்ணிக்க வேண்டியது, வேறு எதுவுமே கிடையாது. இது ஸ்டிச் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, இதை நம்ம எவ்வளோ வேணால் ஃபோர்ஸில் புல் பண்ணி பார்க்கலாம்னா ஸ்டிச்சஸ் பிரியாது. சும்மா அப்படி கை வச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். சும்மா எடுங்க. நம்ம இதுக்கு மேலே ஃபோர்ஸ் கொடுக்க போகிறது இல்லை. ஃபோர்ஸ் இதுக்கு மேலே நம்ம கொடுத்தாலும் ஸ்டிச்சஸ் பிரியாதுண்ணா உங்களுக்கு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெதர் பேக்கும் தைக்கலாம். பசங்க ஸ்கூல் பேக்லாம் வந்து இந்த ஷோல்டர் ரிப்பு கட்டாகும். லெதர் பேக்கும் தைக்கலாம், ஜீன்ஸும் தைக்கலாம். லெதர் இதிலே தைக்கலாம். இப்போ உங்களை ஜீன்ஸ் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் பாருங்கண்ணா. அது ஸ்ட்ராங்காக இருக்குங்க கிளாத்து. இது வந்து ஜீன் உங்களுக்கு டபுள் லேயர் வரும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? ஆமாண்ணா. இதே வந்து சிங்கிள் லேயர் கிடையாது. இதே டபுள் லேயர் போட்டு நீங்கள் தைக்கலாம். அதை பாருங்கள், இது டபுள் லேயர் உங்களுக்கு. இதை விட திக்னஸ் கிளாத்தே வராது உங்களுக்கு. ஆமாம், நம்ம கடையில் கொடுத்தாலே இதுக்கு ஊசி இல்லைன்னு சொல்லி ஊசி உடஞ்சிடும் உங்களுக்கு. இது நம்ம 30,000 ஒரு தையல் மிஷினை நீங்கள் வேணாலும் ஊசி உடையும். இது ஜஸ்ட் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் ப்ரெஸ் ஃபுல் ரிலீஸ் மட்டும் பண்ணுங்கள், சாஃப்டாக தைக்கும். தெரியுதுங்களா? அவ்வளோதான். யார் வேணால் தைக்கலாம், தையல் தெரிந்த அவசியமே கிடையாது. ஊசியெல்லாம் உடனே தான் சேஞ்ச் பண்ணிக்கலாம்ண்ணா. இந்த ஃப்ரண்ட் ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ அன்ஸ்க்ரூ பண்ணுங்க, ஊசி ரிலீஸ் ஆகிடும். ஓகே. ஸ்விங் மிஷின் வர அதே நிலை தான். ஸ்விங் மிஷின் 14, 16, 18 போட்டு 14 இப்போ 14ண்ணா. இந்த ஸ்க்ரூ அன்ஸ்க்ரூ பண்ணிட்டு ஊசி வெளில வந்து வேறு ஊசி வச்சு இன்சர்ட் பண்ணிக்க வேண்டியது, வேறு எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை ரிமூவ் பண்ணும்போது பிளேடு இல்லை சீசர், த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு கிளாத் ரிமூவ் பண்ணிக்கோ. இப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் புல் பண்ணே பார்க்கலாம், ஸ்டிச்சஸ் பிரியாது. தெரியுதுங்களா? இதுக்கு மேலே நம்ம ஃபோர்ஸ் கொடுத்தாலும் தையல் பிரியாதுண்ணா உங்களுக்கு.
இதேமாரி நீங்கள் லெதர் பேக் தைக்கிற மாதிரி லெதர் பேக்கும் தைக்கலாம்ண்ணா நீங்கள். உங்களுக்கு லெதர் பேக்கை ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ லெதர் பேக் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது எவ்வளோ திக்னஸ் இருக்குது பாருங்கண்ணா. இது ஜஸ்ட் ஃப்ரேமை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் ப்ரெஸ் ஃபுல் ரிலீஸ் மட்டும் பண்ணுங்கள். அதுவே மூவ் ஆகும், நம்ம மூவ் பண்ண வேண்டாம். ஆட்டோ மூவ் வரும். இது ஸ்டார்டிங் த்ரெட் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ நீங்கள் இந்த எந்த த்ரெட்டை பிடிச்சதா ஸ்டிச்சஸ் பிரியாது உங்களுக்கு. ஸ்டார்டிங் த்ரெட்டு எட்ஜ் த்ரெட் எது வந்து போட்டோம்னா ஸ்டிச்சஸ் பிரியாது. ரிமூவ் பண்ணும்போது பிளேடு இல்லை சீசர். த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு கிளாத் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சஸ் பாருங்கள், ஸ்டிச்சஸ் பிரியாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் இதிலே வந்து ஸ்டிச் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டு த்ரெட்டை புல் பண்ண ஸ்டிச்சஸ் பிரியுமான்னு கேட்பாங்க. நீங்கள் இந்த த்ரெட்டை புல் பண்ணால் ஸ்டிச்சஸ் பிரியாதுன்னா, ஃபினிஷ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நீங்கள் இந்த த்ரெட்டை பிடிச்சி வச்சாலும் ஸ்டிச்சஸ் பிரியாது. எப்படி வேணால் புல் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இப்படியும் பண்ணலாம். இதே மாதிரி இந்த பக்கமும் நீங்கள் போட்டு புல் பண்ணி பார்க்கலாம், ஸ்டிச்சஸ் பிரியாது உங்களுக்கு. இதிலே பார்த்தா இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்த மேனுவல் டைப் பண்ண உங்களுக்கு. இது வந்து ஹேண்டில் ப்ரெஸ் பண்ணணும். இப்போ வரது அட்வான்ஸ் மாடல் உங்களுக்கு பேட்டரி டைப் வரும். பேட்டரி டைப் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் பேட்டரி இன்சர்ட் பண்ணால் போதும். நம்ம வால் கிளாக் போடுறீங்க பார்த்தீங்களா, சேம் அதே பேட்டரி தான். பேட்டரி இன்சர்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த பேட்டரி இன்சர்ட் பண்ணுற மாடல்னா ஜஸ்ட் பேட்டரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இது 4 பேட்டரி வரும், 4 பேட்டரி வரும். பேட்டரி உள்ளே இன்சர்ட் பண்ணி லாக் பண்ணிக்க வேண்டியது தான் உங்களுக்கு. இதுலேயும் வந்து நீங்கள் பாபின் வேணால் பாபின் போடலாம், நூல் கண்டு வேணும். இதே மாதிரி நூல் கண்டு வேணால் கண்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது அதே மாதிரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே த்ரெட் கனெக்ஷன் தான். ஃபர்ஸ்ட் இந்த ஹோல்ஸு, ரெண்டாவது இந்த பிளேட்டு, தேர்ட் வந்து நீடில் பேக்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு வரும். இது பேட்டரி டைப் பார்த்தா சேம் அதே மாதிரி. இந்த ஃப்ரேமை லிஃப்ட் பண்ணிவிட்டு லிஃப்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. சேம் ஸ்விங் மிஷின் லிஃப்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி. இது அட்ஜஸ்ட் பண்ணால் மேலே லிஃப்ட் ஆகும், டவுன் பண்ண டவுன் ஆகிடும் உங்களுக்கு. இந்த ஃப்ரேமை லிஃப்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரேமை லிஃப்ட் பண்ணிட்டு கிளாத் உள்ள இன்சர்ட் பண்ணுறேன், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இது ஜஸ்ட் ஆன் பண்ணி விட்டால் போதும் உங்களுக்கு, ஆட்டோமேட்டிக்காக போகும். ஏஜ்டு பீப்புள், குழந்தைங்க யார் வேணால் யூஸ் பண்ணலாம். இல்லை இது வந்து ஸ்டார்டிங் த்ரெட் வரும் உங்களுக்கு, தெரியுதுங்களா. இதே நம்ம டேர்ன் பண்ண மாதிரி யூ டர்ன் எஸ் டர்ன் எப்படி வேணால் டேர்ன் பண்ணிக்கலாம். கிளாத் மட்டும் டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணால் போதுமானது. இதை இன்னும் டேர்ன் பண்ணுறோம், நம்ம யூ டர்ன் பண்ணுறீங்களா, ஜஸ்ட் அப்படியே டேர்ன் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சாரி ஓடிப்பாங்க, சாரி ஃபால்ஸு, இன்ஸ்கர்ட்டு, கட்டிங் கிளாத்து, பில்லோ கவர், ஸ்க்ரீன் கிளாத்து, டேபிள் கிளாத்து, நைட்டி, சுடிதாரு, ஜீன்ஸு, லெதர் பேக்கே தைக்கலாம். இதுலேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தா இந்த நெட்டை ஃபுல் டைட் பண்ணால் ஷார்ட் டிஸ்டன்ஸ் வரும், லூஸ் பண்ணால் லாங் டிஸ்டன்ஸ், ஓவர் லூஸ் பண்ணால் ஓவர் லாங் வரணும். இதே மாதிரி உங்களுக்கு இப்போ ஆஃப் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜஸ்ட் ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணால் மேலே வரும். அப்படி இல்லாட்டி இதை வச்சு லிஃப்ட் பண்ணிக்கலாம். நம்ம லிஃப்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் பிளேடில் சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு கிளாத் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, இதே நம்ம புல் பண்ணி பார்க்கலாம், ஸ்டிச்சஸ் பிரியாது நமக்கு. நம்ம இதுக்கு மேலே ஃபோர்ஸ் கொடுக்க மாட்டோம், கொடுத்தாலும் ஸ்டிச்சஸ் பிரியாது நான் உங்களுக்கு. இது பார்த்தா மேனுவல் ப்ராடக்ட் பார்த்தா உங்களுக்கு 1000 rupees வரும்னா, இப்போ நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்காக வந்து வெறும் 699 ரூபாய் தருங்க. ஜஸ்ட் 699 699 ரூபா வரும். ப்ளஸ் உங்களுக்கு கிட் எல்லாமே வரும்ண்ணா. நீடில் ஒன்று ஃப்ரீ, எக்ஸ்டென்ஷன் ராட் ஒன்று ஃப்ரீ, அவுட்டர் கேப் ஃப்ரீ, ஈஸி ரைட்டர் ஃப்ரீ, நீடில் ஒன்று ஃப்ரீ வரும் உங்களுக்கு. அதே உங்களுக்கு பேட்டரி டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபா வரும்ண்ணா. இது பார்த்தா நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்காக வந்து 999 ரூபாய் தரும்னா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அசரிஸ் அப்படியே ஃப்ரீ வரும். நீடில் ஒன்று ஃப்ரீ, எக்ஸ்டென்ஷன் ராட் ஒன்று ஃப்ரீ, அவுட்டர் கேப் ஃப்ரீ, ஈஸி ரைட்டர் ஃப்ரீ, நீடில் ஒன்று ஃப்ரீ உங்களுக்கு. ரெண்டுமே 1 year ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குன்னா, லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 1 yearல பீஸ் ஏதாவது ப்ராப்ளம் ஆனால் பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாரண்டி மீன்ஸ் பார்த்தா ஸ்பேர்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி தர மாட்டோம்னா, 1 yearல உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆனால் உங்கள் வீட்டுக்கு வரும்போதே ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு கொரியர் வந்துடணும். கொரியர் உங்கள் வீட்டில் ரிசீவ் பண்ணிட்டு ஓல்டு பீஸ் அவங்க கொரியர் மேன் வரவங்க ரிசீவ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இன் பிட்வீன் 1 yearல ஏதாவது ப்ராப்ளம் ஆனால் ஆஃப்டர் 1 year லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இது ரெண்டுமே வந்துன்னா ஃபுல் சேஃப்டி தான் உங்களுக்கு. இப்போ குழந்தைங்க ஃபிங்கரே உள்ள வச்சாலும் இன்சர்ட் ஆகாது, கை தவறி குழந்தைங்க விரலே உள்ள வச்சாலும் இன்சர்ட் ஆகாது. அதே மாதிரி இப்போ ஸ்விங் மிஷின் நீங்கள் எம்டிஆர் பெடலிங் பண்ணால் த்ரெட் உள்ள போய் லாக் ஆகும், நூல் உள்ள போய் லாக் ஆகிடும் உங்களுக்கு, நீடில் வந்து கட் ஆகிடும் உங்களுக்கு. இது ஜஸ்ட் லெங்க்த்து பார்த்துக்கோங்க. எத்தனை டைம் வேணால் எம்டி அடிக்கலாம்ண்ணா, ஊசி உடையாது, த்ரெட்டும் உள்ள போய் லாக் ஆகாது, தெரியுதுங்களா. த்ரெட்டும் லாக் ஆகாது உங்களுக்கு, சேஃப்டியாக இருக்கும். 100% சேஃப்டிண்ணா உங்களுக்கு. டெலிவரி பேன் இண்டியா ஃப்ரீ தான். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா ஆல் ஸ்டேட் உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீண்ணா. கீழே ஸ்கோலிங்கில் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். இதான் ஜிபே நம்பர். ஜிபே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க. கொரியர் இன்னைக்கு போடும், வித்தின் 2 days உங்களுக்கு கொரியர் டெலிவரி ஆகிடும். மேக்ஸிமம் 1 day டெலிவரி ஆகிடும். இன்கேஸ் கொரியரில் லேட்டானா 2 days ஆகணும். இப்போ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுற மாதிரி தான் கீழே ஸ்கோலிங்கில் நம்பர் இருக்கும் சார். வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். ஜிபே நம்பர் கீழே கொடுத்துருப்போம். ஜிபே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க. கொரியர் இன்னைக்கு போஸ்ட் ஆகும், மேக்ஸிமம் நாளைக்கு வந்துடும். அதர்வைஸ் 2 days உங்களுக்கு டெலிவரி ஆகிடும் சார் உங்களுக்கு. பேன் இண்டியா கொரியர் ஃப்ரீ தான் உங்களுக்கு.